டாக்டர் பிளஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இந்த கோடை காலத்திலயும் சளி தொந்தரவு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும். நார்மலா எந்த வெதர் கண்டிஷன் இருந்தாலும் எனக்கு கொஞ்சமா சளி இருந்துகிட்டே இருக்குங்க. சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். மூக்குல அதிகமான சதை வளர்ச்சி, இதனால ஒரு பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். காலையில எந்திரிச்ச உடனேயே தொண்டையில கொஞ்சம் சளி நிக்கிற மாதிரியே இருக்குங்க. ஸோ அத நான் ஸ்ப்ளிட் பண்றதுக்கு அப்புறம் கொஞ்சம் நார்மலா இருக்கு. திரும்பவும் சளி சேர்ற மாரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஃபீவர் வர மாதிரி ஒரு சென்சேஷன் ஆயிடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இருக்கு, மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கு, வீசிங் இருக்கு அப்படின்னா, இத சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் நெறையவே இருக்கு. முக்கியமா நம்ம என்ன பண்ணுவோம், சளி பிடிச்சிருக்கா, சரி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுவோம். இதெல்லாம் சளி இருக்கிறவங்க சாப்பிட வேண்டியது அப்படின்னு நம்ம சாப்பிடுற மூலிகைகள், ஹோம் ரெமடிஸ் எல்லாம் இன்னும் உடல் உஷ்ணத்தை அதிகமாக்காம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணத்தினாலேயே நமக்கு சளி தொந்தரவு இருக்க ஆரம்பிக்கும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது சளி தொந்தரவுகளும் நமக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. அப்போ எடுக்கக்கூடிய உணவு பேலன்ஸ்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பொதுவாக நமக்கு சளி பிடிச்சிருக்குன்னா கபம் அதிகமாகி அதனால வரக்கூடிய சளி தொந்தரவு எப்படின்னா, கொஞ்சம் அந்த கபத்தை ஒட்டியே சிம்டம்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனா, உடல் உஷ்ணத்தினால அதிக சளி தொந்தரவு இருக்குன்னா என்ன செய்யும்னா, தொண்டையில ஒரு வறண்ட தன்மை இருந்துகிட்டே இருக்கும். தொண்டை பகுதி ரொம்ப ட்ரை ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வறண்ட இருமல் எப்பவுமே பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரை காஃப் நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு ஒரு ட்ரை காஃப் வறண்ட இருமல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தலை உச்சியில சூடா இருக்கிறது, கண்கள் சூடாகவே இருக்கிறது, உடல் எப்பொழுதுமே காய்ச்சல் இருக்கிற மாதிரியே இருக்கிறது. இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே பார்த்தோம்னா, நம்ம உடல் உஷ்ணம் அதிகமாகி அதனால நமக்கு கபம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்ல ஜென்ரலாவே கபம் இருக்குன்னா எப்படி இருக்குன்னா, உடல் சில்லுனே இருக்கும், வெளுத்த மாதிரி இருக்கும், குளிர் இருக்கிற மாதிரியே இருக்கும். மூக்குல எப்பவுமே ஒரு சளி வந்துகிட்டே இருக்கு, ரைனடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். சளி வந்துகிட்டே இருக்கிறது, தொண்டையில சளி சேர்றது அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரியான கோல்டு இருக்கு, காஃப் இருக்கு, ஸோ நுரையீரல் பகுதியில கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா, அது சரி செய்யறதுக்கான உணவு முறைகள் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். முதல்ல உடல் உஷ்ணமாக இருந்தா அதற்கேற்ற மாதிரி உணவுகள் எடுக்கணும். எனக்கு தான் உடல் உஷ்ணத்தினால கோல்டு இருக்கு இல்லையா, கபம் வந்திருக்கு இல்லையா, அப்போ நான் இது சில்லுன்னு இந்த மாதிரியான பொருட்கள்லாம் சாப்பிடுறேன். கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிறேன், மோர்ல சில்லுன்னு குடிச்சுக்கிறேன், அந்த மாதிரி செஞ்சாலும் இன்னும் சளி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இத நம்ம பேலன்ஸ்டா கொண்டு போகும்போது தான் சளி தொந்தரவு அதிகமா இல்லாம நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை குடுக்குதுன்னு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி இருக்கும்பொழுது உணவு முறைகள பொறுத்தவரைக்கும் காய்கறிகள், அதுவும் அந்த காய்கறிகள்ல நீர்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய காய்கறிகள அவாய்ட் பண்ணிட்டு, மற்ற காய்கறிகள் மிளகு சேர்த்து நம்ம சமைத்து சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா, நம்ம உடல்ல அதிகமான கபம் இல்லாம நம்ம பாதுகாத்துக்குதுன்னு சொல்லலாம். மிளகு சேர்த்து சமைக்கும்போது உடல் உஷ்ணம் ஆகாது. அதற்கு மாறாக சளி தொந்தரவு இருந்தால கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வெளியில வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, முக்கியமாக சீரகம், துளசி குடிநீரை நம்ம பயன்படுத்தணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்து 1/2 ஸ்பூன் சீரகம், 2 டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டி இந்த சூடா இருக்கக்கூடிய கஷாயத்தை நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கபம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ கபம் குறைய குறைய என்ன ஆகும்னா, நம்ம உடல்ல அந்த ட்ரைனஸ் இருக்கிறது, ரொம்ப வறட்சி இருக்கிறது, இதுவுமே குறைய ஆரம்பிச்சிடும். உணவு முறை எது சாப்பிட்டாலும் நம்ம சூடா சாப்பிடணும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த உடனே சாப்பிட்றது, இல்ல காலையில செய்த உணவு இரவு நேரத்துல திரும்ப ஹீட் பண்ணி சாப்பிடுறது, அந்த மாதிரியான வழக்கத்தை எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா, ஆடாதோடை மணப்பாகு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்கு. ஸோ இந்த ஆடாதோடை மணப்பாகு எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த சளி தொந்தரவு இருக்கிறவங்க வெந்நீர்ல கலந்து, அது உஷ்ணமா இருந்தாலும் சரி, கபமா இருந்தாலும் சரி, இதை பயன்படுத்தலாம். இந்த மருந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். வெந்நீர்ல ஒரு அரை மூடி அளவு சேர்த்து அதை பயன்படுத்தும் போது, வெதுவெதுப்பான வெந்நீர்ல குடிக்கும்போது தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வலி இருக்கிறது,
அதிகமான தலை பாரம் இருக்கிறது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுவே கபம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா, ஸோ நம்ம தினமுமே வந்து பார்க்கக்கூடிய விஷயம் வந்து தலை பாரம் இருக்கு. காலையில எந்திரிச்சோனே நிறைய தும்மல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா, கொஞ்சமா எண்ணெய் குளியல், அந்த எண்ணெயில வந்து இந்த கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இல்லைன்னா கற்பூராதி தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போதே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கபமானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் கொள்ளு கஷாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சிறுதானிய கஞ்சி, இல்லைன்னா கொள்ளு கஞ்சியாகவோ இல்லை கஷாயமாகவோ நம்ம குடிச்சிட்டு வரலாம். சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான சிறுதானியமா இருந்தாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். அதாவது திணை, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு, இதுல வந்து ஏதாவது ஒரு சிறுதானியத்துல கஞ்சி வச்சு மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்து அதை கஞ்சி மாதிரி குடிக்கும்போது நம்ம உடல்ல நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகிறது தெரியும். மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கபம் தொடர்பான பிரச்சனைகள் குணமாகுது. நெஞ்சு பகுதியில், அதாவது நுரையீரல் பகுதியை வலிமையாக்குறதுக்கும் நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவில் கபம் இருந்தா என்ன உணவு எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, அதற்கான சித்த மருந்துகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.